ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் போட்டிருந்தேன். சரிங்க, அது அஃபீஷியலாக வரல. ஆனால் வந்து இன்ஸ்டியூட் அசோசியேஷன் சார்பில் அவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்திருக்காங்க. சரிங்களா, ஸோ அதுக்கு அப்போ கண்டிப்பாக அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் அர்த்தம். 12ஆம் தேதிக்கு மேலே இன்ஸ்டியூட் பரவலாக ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண போகிறாங்க. சரிங்களா, ஸோ இப்போவும் ஒரு சில இன்ஸ்டியூட் நடந்துகிட்டு தான் இருக்குது, ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு சில இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மண்டேலேருந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. சரிங்களா, இப்போ எக்ஸாம் எப்போ வரும், டைப் ரைட்டிங் ஸ்டார்டான எக்ஸாம் எப்போ வர வாய்ப்பு இருக்குது, அப்ளிகேஷன் மீண்டும் விடுவாங்களா அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. சரிங்களா, அப்ளிகேஷன் மீண்டும் விடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா, ஒன்றும் பயப்பட வேணாம். இப்போ அப்ளை பண்ணவங்க என்ன பண்ணியிருக்காங்களோ அது எழுதலாம். அப்ளை பண்ணாதவங்க அடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2 சப்ஜெக்ட் போட்டுக்கலாம். ஏன்னா டைம் நிறையவே இருக்குது. இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ இருந்து பண்ணால் தான் அடுத்த எக்ஸாமில் 2 சப்ஜெக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா, இல்லை இப்போ நான் லோயர் தான் பண்ணியிருக்கேன், ஆனால் ஹையருக்கே நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னா ஹையர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா, அடுத்த சப்ஜெக்ட் அதாவது அடுத்த லாங்குவேஜ் இங்கே தமிழ் ஹையர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இங்கிலீஷ் லோயர் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு வைக்கிறதுக்கு பர்மிஷன் அவங்களுக்கு கிடைச்சாகணும். கிடைச்சா மட்டும்தான் எக்ஸாம் வைக்க பார்ப்பாங்க. சரிங்களா, அதே நேரத்தில் பர்மிஷன் வாங்குறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து பல்வேறு தரப்புல இருந்து கேஸ் போட்டிருக்காங்க நிறையா. ஸோ எக்ஸாம் வந்து நடத்தியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் தான் இருக்காங்க. ஓகேங்களா, ஸோ இப்போ எப்போ அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஜென்ரலாக வந்து பொதுவாக எக்ஸாம் எப்போ நடந்தாலுமே ஆகஸ்ட் பிப்ரவரி இப்போ இதில் தான் மாற்றி நடந்துகிட்ருக்கு. மிடில் வந்து அதாவது அந்த மந்த் மிடில் வந்து ஷார்ட் ஹேண்டும் கடைசியில் வந்து டைப் ரைட்டிங் எக்ஸாமும் வந்துட்டு இருந்துச்சு இவ்வளோ நாளாக. ஸோ இப்போ எப்படி வரும் அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, ஆகஸ்ட் கடைசி வந்து செப்டம்பரில் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களா, ஸோ முடிஞ்ச வர எக்ஸாம் நடத்திடுவாங்க. சரிங்களா, இப்போ இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக அடுத்த எக்ஸாம் ப்ராசஸ் தான் நடக்கும். ஸோ பயந்துக்க வேணாம். எக்ஸாம் அப்ளை பண்ணவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்ளை பண்ணாதவங்களும் ஸோ அடுத்தடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கு அடுத்த எக்ஸாமில் நீங்கள் 2 சப்ஜெக்ட் போட்டுக்கலாம். சரிங்களா, ஸோ நான் என்னோட ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட் யாராக இருந்தாலுமே நான் இப்படி தான் வந்து கைட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா, ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஏதாவது மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சு, வாங்க முடியல, ஷார்ட் ஹேண்ட் புக்கு, சிஒஏ புக்கு, அதே நேரத்தில் அந்த அக்கௌண்டன்சி புக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எங்கே வாங்கணும் தெரியல அப்படின்னா ஜஸ்ட் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். ஸோ ஸ்க்ரீனில் என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு இந்த புக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். நான் அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் புக் வாங்கிடலாம். ஓகேங்களா, ஸோ நிறைய பேர் புக் இல்லை அப்படிங்கிற காரணத்தினாலேயே ப்ராக்டிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சிருக்காங்க. அது லெசன் புக் இருக்கும், லெசன் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க, ஸ்பீட் புக் அவங்ககிட்ட இருக்காது. சரி, நீங்கள் ஜஸ்ட் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். தென் வந்து ஆன்லைன் கிளாஸுமே அவைலபிளாக இருக்குது. சரிங்களா, நீங்கள் ஜாயின் பண்ணணும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஓகேங்களா, ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவு கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். எக்ஸாம் அப்ளை பண்ணலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேணாம். அது அடுத்த எக்ஸாமில் 2 சப்ஜெக்டை போட்டு அந்த டைம் பீரியடை டேலி பண்ணிடலாம். ஸோ ரொம்ப லேட்லாம் ஆகாது, ஷார்ட் ஹேண்ட் முடிக்க ரொம்ப லேட்லாம் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம், டைம் நிறையவே இருக்குது. சரிங்களா, ஓகே. தென் வந்து எக்ஸாமுமே கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது அப்படி தான் நம்ம சொல்லணும். ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எக்ஸாம் வைக்கிறதுக்கான பர்மிஷனும் கொடுத்துருவாங்க. சரிங்களா, ஸோ அதனால் எல்லாருமே தயாராக இருங்க. சரிங்களா, நன்றி.